அட்வர்டைசிங் அண்ட் ஆட் ப்ரொமோஷன்ஸ்க்கு இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஹலோ மக்களே, வெல்கம் டு பப்பிமா சேனல். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலர் காம்பினேஷன் ஒவ்வொன்றும் சூப்பராக இருக்குங்க. பார்க்குறதுல எல்லாமே XL, XXL ரெண்டு சைஸுமே அவைலபிளாக இருக்கும். 3XL அவைலபிளாக இருக்கும், 4XL அவைலபிளாக இருக்கும், 5XL அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு மினிமம் பர்ச்சேஸ் 3000, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் உங்கள் பிளான் பண்ணிக்கோ. 4 கலர்ஸ் to 5 கலர்ஸ் அவைலபிளாக வரும். இது ரேட் பார்த்தீங்கன்னா 166 மட்டும் தான். இது பிராண்ட் பார்த்தீங்கன்னா SD பிராண்ட் தாங்க. ஸோ அதனால் கிளாத்தை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு அதில் எந்த ப்ராப்ளம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, வெறும் 75 rupees மட்டும் தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரெச்சபிள் தாங்க, ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஜெகின்ஸில் வித் பேக்கெட்டோட வருதுங்க. உங்களுக்கு ரெண்டு பக்கமே பேக்கெட்டோட வரும். லைன் ஜெகின்ஸ் இது ஜஸ்ட் 95 rupees மட்டும் தான். ஜெகின்ஸ் இருக்குது, இது கோல்டு கலர் அவைலபிளாக இருக்குது இப்போதைக்கு ஸ்டாக்கில். ஜெகின்ஸ் நிறைய ஐட்டம் டிசைன்ஸ் வந்துருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாப்பி டே பிரிண்ட்னு சொல்லுவாங்க. ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிற மாடல் இது சீக்ரெட் பேண்ட்டுங்கிறது. இது என்ன கிளாத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டனில் வரும், வித் பேக்கெட்ஸோட வரும். உங்களுக்கு ரெண்டு சைடும் பேக்கெட் வந்துடும். வெல்கம் பேக் டு தண்டபாணி டாப்ஸ். நம்ம கடையில் வந்துட்டு நிறைய பேர் லோ ரேஞ்ச் கலெக்ஷன்ஸ் பிரிண்ட் கேட்டிருந்தாங்க. SD டாப்ஸ்னு அம்பர்லாவில் நிறைய பிரிண்ட்ஸ் வந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு அப்டேட் பண்ணுங்க அப்படின்னாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய XL, XXL, XXL, 4XL, 5XL வரைக்கும் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக நிறைய பேர் 3XL, 4XL, 5XL கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக 3XL, 4XL டாப்ஸ் எல்லாம் எல்லாமே ஒவ்வொன்றா காமிக்கிறோம். ஸோ நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் ஒவ்வொன்றா. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு XL பிரிண்ட்ஸ் காமிக்கிறோம் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு 110 ரூபா தான், ரெகுலராக நம்ம கொடுக்குற ரேட்டு தான். இது 110 ரூபா தான் இன்னொரு பிரிண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே பார்க்குற மாடல் எல்லாமே XL, XXL அவைலபிள். இந்த பிரிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு XL, XXL அவைலபிள். சூப்பர் ஃபுல்லாக அம்பர்லா மாடலுங்க நம்மளுது. எல்லாமே ஃபுல்லாக அம்பர்லா கேர். இப்போ நம்ம காமிக்கிறது எல்லாமே அம்பர்லா. 110 ரூபாய்க்கு. 110 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு XL வரும். அதிலே ஒரு 5 ரூபா வித்தியாசத்தில் உங்களுக்கு XXL வரும். நீங்கள் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அதுக்காக தான் நாங்கள் கொஞ்சம் மெதுவாக காமிக்கிறோம். ஸோ நீங்கள் சப்போஸ் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா நீங்கள் ஃபோட்டோ எடுத்து உங்களோட ஸ்டேட்டஸில் வச்சுக்கலாம். நிறைய பிரிண்ட்ஸ் இதில் எல்லாத்துலேயுமே நம்மள்ட்ட 4 கலர் 3 கலர் செட்டு வருங்க. இந்த மாதிரி செட்டாக தான் வரும். ஸோ இப்போ நீங்கள் ஒரு கடலை எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி 4 பீஸ் செட்டு வரும். ஸோ சிங்கிள் பீஸ் கிடையாது. எக்ஸ்க்ளூசிவ் உங்களுக்கு XXL, XL கிடைக்கிற டிசைன்ஸ் உங்களுக்கு எல்லாமே. அம்பர்லா பார்த்தீங்கன்னா ரேட்டு ஜஸ்ட் உங்களுக்கு 110 rupees தான். மறுபடியும் நம்ம சொல்லிக்கிறோம், ரேட்டு HLலாம் கிடையாது. உங்களுக்கு அம்பர்லா ரெகுலர் அம்பர்லா. ஸோ இதிலிருந்து நம்ம எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவும் வாங்குறதில்ல. சப்போஸ் நீங்கள் வந்து கொரியர் போகிற மாதிரி இருந்தால் மட்டும் உங்களுக்கு வந்து நீங்கள் 3000 எடுத்திங்கன்னா நமக்கு மினிமமாக 100 rupees சார்ஜஸ் பண்ணுறோம். அது உங்களுக்கு வீட்டுக்கே டெலிவரி ஆகிறதுக்கு. ஸோ அது வெயிட் பேசிஸ் தான். உங்களுக்கு நம்ம கொரியர் நிறைய பேர் டவுட் கேட்குறாங்க. அது வெயிட் பேசிஸ் தான். அதில் கிலோக்கு பார்த்தீங்கன்னா 20 ரூபா கணக்கு வரும். சப்போஸ் நீங்கள் அது வந்து உங்களுக்கு 10 கிலோ மேலே போச்சுன்னா அது வந்து உங்களுக்கு 20 ரூபா 15 ரூபா வரும் கிலோக்கு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வெயிட் பேசிஸில் தான் அது கொரியர்காரங்க காசு கொடுக்குறது. எங்களுக்கு நீங்கள் எவ்வளோ இந்த காஸ்ட் கொடுத்தா மட்டும் போதும். நீங்கள் துணியோட காசு கொடுத்தா மட்டும் போதும். ஸோ மினிமம் பர்ச்சேஸ் 3000, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் உங்கள் பிளான் பண்ணிக்கிங்க. ஸோ அது கம்மியாக பண்ணுறதில்ல. ஸோ நிறைய நமக்கு கஸ்டமர் நிறைய போன வீடியோக்கள் நிறைய சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்குமே தேங்க்யூ. இது பாருங்கள் XXL. இப்போ நீங்கள் பார்க்குறதுல எல்லாமே XL, XXL ரெண்டு சைஸுமே அவைலபிளாக இருக்கும். ஸோ இது பாருங்கள் பாந்தினி பிரிண்ட் சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷன் ஒவ்வொன்றும் சூப்பராக இருக்குங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு அனுப்புங்க. சப்போஸ் இதில் உங்களுக்கு மாடல் வேணுனாக்கா இதில் என்ன கலர்ஸ் அவைலபிள்னு வீடியோ கால் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம ஒவ்வொரு வீடியோலும் ஃபுல்லாக எல்லா கலர்ஸும் காமிக்க முடியாது. ஸோ இது ஒரு பிரிண்ட்னா ஒரு பிரிண்ட் நம்ம சாம்பிள்ஸ் தான் காமிக்க முடியும். ஸோ இதில் பண்டில் வந்து ரெகுலர் எடுக்கிறவங்களுக்கு தெரியும். புதுசாக எடுக்கிறவங்களுக்கு நம்ம ஒவ்வொரு தரையும் சொல்லிடுறோம். அப்போவுமே சில பேர் வந்து எனக்கு சிங்கிள் பீஸ் அனுப்புங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறது இல்லைங்க. பிரிண்ட்ஸ் பாருங்கள், இது அம்பர்லால டிசைன்ஸ் நிறைய பட்டன் வச்சு வரும் உங்களுக்கு. பாருங்கள், இதில் பட்டன் வச்சு செம்மையாக வந்துருக்குது கலெக்ஷன்ஸு. இந்த மாதிரி இதுலேயே வரும். இதில் இந்த மாதிரி டிசைன்ஸில் இந்த மாதிரி பீட்ஸ் வச்சு மாதிரி வரும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ XL, XXL பிரிண்ட்ஸ் எல்லாம் காமிச்சாச்சு. ஸோ அடுத்தது XXL, 4XL, 5XL பிரிண்ட்ஸ் ஒன்றா பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3XL, 4XL, 5XLங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற பிரிண்ட்ஸில் உங்களுக்கு 3XL அவைலபிளாக இருக்கும், 4XL அவைலபிளாக இருக்கும், 5XL அவைலபிளாக இருக்கும். நல்லா சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவே இருக்குங்க. பாருங்கள் 3XL. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் 4XL. இது எல்லாமே ஸ்டாண்டர்ட் சைஸுங்க. உங்களுக்கு ஒவ்வொரு மாடலுக்கு மாறாது. ஸோ உங்களுக்கு 3XL, 4XL என்ன மாடல் வருதோ அதுவே 4XL, 5XLக்கு வரும். 3XL, 4XL, 5XL பாருங்கள். இதுவும் பிரிண்ட்ஸ் உங்களுக்கு இப்போ காமிக்கிற 3XL, பட் உங்களுக்கு 4XL, 5XL அவைலபிளாக இருக்குது. 3XL சைஸே உங்களுக்கு ஒரு நல்ல அம்பல லாங் கேராக பெருசாக இருக்கும். பிரிண்ட் நீங்கள் வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆன்லைனில் புக் பண்ணுறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நிறைய கஸ்டமர் 3XL, 4XL, 5XL மட்டும் தனியாக கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக வந்திருக்குது. ஜஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3XL பார்த்தீங்கன்னா 125ங்க, 4XL பார்த்தீங்கன்னா 135, 5XL பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 140. ஸோ 5 rupees வித்தியாசம் வரும் 4XL, 5XLக்கு.
பிரிண்ட்ஸ் பாருங்கள், ஒவ்வொன்றும் ஃப்ளவர் டிசைன்ஸ் நல்ல சூப்பர் பிரிண்ட்ஸாக வந்துருக்குது. ஸோ நீங்கள் பார்க்குற மாடல்ஸில் உங்களுக்கு வேணுங்கிறத ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி பட்டன்ஸ் வச்ச மாதிரி வரும், உங்களுக்கு சூப்பராக இருக்குது. லீஃப் டிசைன்ஸ் ஒயிட் அண்ட் பிளாக் காம்பினேஷன்ஸில் வந்துருக்குது. ஸோ இதில் நீங்கள் பார்க்குற எல்லாத்துலேயுமே கலர்ஸ் வந்து 4 கலர் அவைலபிளாக வருங்க. ஒரு பண்டலுக்கு உங்களுக்கு 4 பீஸ் அவைலபிளாக வரும். 4 to உங்களுக்கு வேணுங்கன்னா நீங்கள் 6 பீஸ் கூட எடுத்துக்கலாம். பட் மினிமம் 4 பீஸ் வரும். அம்பலா டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செமி அம்பலா டைப்னு சொல்லுவாங்க, அந்த டைப்பில் வரும். இது பாருங்கள், உங்களுக்கு 4XL சைஸுங்கண்ணா. 4XL சைஸ் பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பீஸ் வந்துருக்கு. இந்த டைம் 3 பீஸ் வந்துருக்கு. உங்களுக்கு 4 பீஸ் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி செட்டில் வந்து மாறி வந்துருக்கு உங்களுக்கு. ஸோ வேணுங்கிறத இங்கே 3 பீஸாக 4 பீஸாக நீங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்டுட்டு எடுத்துக்கோங்க. ஆன்லைன் புக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணிட்டு எடுத்துங்க. பாருங்கள், இந்த சைஸ் உங்களுக்கு 5XL சைஸுங்க, நல்லா பெருசாகவே இருக்குது பாருங்கள். கையெல்லாம் பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், உங்களுக்கு 5XL சைஸு, நல்லா கழுத்து, உங்களுக்கு கை எல்லாமே பெருசாக இருக்குது உங்களுக்கு. பாருங்கள் பாருங்கள், இந்த மாதிரி லைட் சார்ட் இருக்குது உங்களுக்கு. மேக்ஸிமம் ஃப்ளவர் டிசைன்ஸ் நாங்கள் உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கிறோம். 5XL சைஸ் எல்லாம் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங் அம்பர்லாம் இந்த மாதிரி பிரிண்டட் வந்துருக்குது உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்லேயும் உங்களுக்கு வந்துருக்குது, உங்களுக்கு செஸ்ட்லேயும் அதே பேட்டர்ன் வந்துருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா XXL சைஸ் தாங்க அவைலபிள். ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, 166 மட்டும் தான் இதில் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட்ஸ் நிறைய வந்துருக்குது உங்களுக்கு. 160. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிளாக இருக்கும். 4 கலர்ஸ் to 5 கலர்ஸ் அவைலபிளாக வரும். இதில் மாதிரி பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு இந்த பிரிண்ட் மட்டும் மாறி வரும். ஸோ இந்த பேட்டர்ன் நம்மள்கிட்ட ஃபாஸ்ட்டாக போச்சு. ஸோ மறுபடியும் ரீஸ்டாக் ஆகிருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது ரேட் பார்த்தீங்கன்னா 166 மட்டும் தான். இது பிராண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த அம்பர்லா வாங்குற அதே SD பிராண்டு தாங்க. ஸோ அதனால் கிளாத்தை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. அதில் எந்த ப்ராப்ளம் இல்லை. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பிரிண்ட்டுங்காட்டி உங்களுக்கு ஒன்றால் உங்களுக்கு நல்லா டக்குன்னு வாஷில் போயிடாது. நல்ல கேரண்டி பிரிண்ட்டாகவே இருக்குது உங்களுக்கு. கலர் காம்பினேஷன் தான் உங்களுக்கு சூப்பர் கலர்ஸில் வந்துருக்குங்க. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ராக்டிவான கலர்ஸில் வந்துருக்குது. இந்த இடம் ஜஸ்ட் 166 ருபீஸ்க்கு சூப்பராக வந்துருக்கு. உங்களுக்கு வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிப்பாங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ஃபோட்டோஸும் அவைலபிளாக அனுப்பிச்சி விடுவோம். இந்த மாடல்லாம் பாருங்கள். ஜஸ்ட் 160 ருபீஸ் மட்டும் தான். பாருங்கள், பியூட்டிஃபுல்லான ஒரு மஸ்டர்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். நெக்குக்கு ப்ளஸ் உங்களுக்கு பார்டருக்கு கொடுத்துருக்குங்க. ஸோ பார்க்குறக்கே உங்களுக்கு அட்ராக்டிவ். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ புதுசாக வந்திருக்கிற ஜெகின்ஸ் டிசைன்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸ்னு சொல்லுவாங்க. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 5 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, வெறும் 75 ருபீஸ் மட்டும் தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 செட்டாக தான் வரும். சைஸும் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளெக்சிபிள் சைஸ் தான். இதில் கிரே ஒன்று எக்ஸ்ட்ரா வருது. ஸோ 6 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி ஸ்ட்ரெச்சபிளாக இருக்கும். உங்களுக்கு கலருக்கு 1 பீஸ் 2 பீஸ் வராது. மினிமம் 5 பீஸ் அந்த மாதிரி செட் டு செட் தான் வரும். 75 ரூபா மட்டும்தான் இதில் உங்களுக்கு. இப்போ வந்து இது டிசைன்ஸ் இப்போ தான் வந்துருக்குது ஸ்ட்ரைப். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெகின்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பிரிண்ட் எடுங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ஒரு ரிப்பு மாதிரி கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு ப்ளைனாக இருக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு பிரிண்ட் இதில் வந்து கலர்ஸ் வந்து 6 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் ஒன்று எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஆஷ் கலர் ஒன்று எக்ஸ்ட்ரா, இது வேறு எக்ஸ்ட்ரா அவைலபிளாக இருக்கும். ஸோ 7 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரெச்சபிள் தாங்க, ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் 7 கலர்ஸ் வரும். சைஸ் XL XXL ஆவரேஜ் ரேட்டு தான். 85 ருபீஸ் மட்டும் தான் ரேட்டு. பிளைன் ஜெகின்ஸில் வித் பேக்கெட்டோட வருதுங்க. உங்களுக்கு 2 பக்கமே பேக்கெட்டோட வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 85 ருபீஸ்க்கு வந்துருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸாக தான் வந்துருக்குது. இது பாருங்கள், இதில் கலர்ஸ் இன்னொரு சாண்டில் கலர்ஸ் வருது எக்ஸ்ட்ரா. உங்களுக்கு இதுவும் ஸ்ட்ரெச்சபிள் தான். உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எவ்வளோ வேணாலும் உங்களுக்கு ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு அந்த இதுக்கு ரிப்புக்கும் இது கொடுத்துருக்காங்க, எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இது போக இதுலேயே 6 கலர்ஸ் இருக்குது. அது போக உங்களுக்கு இன்னும் 2 கலர் இருக்குது, சாண்டில் அண்டு பிளாக். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 8 கலர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் மினிமம் 4 கலர்ஸ் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் ரேட் பார்த்தீங்கன்னா 85 ரூபா. பார்த்தீங்கன்னா பிளைன் ஜெகின்ஸுங்க. உங்களுக்கு அந்த டெனிம் கிளாத்லேயே உங்களுக்கு வந்து நீங்கள் ஹாப்பி டே அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதிலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுலேயே பிளைன் ஜெகின்ஸ் இது ஜஸ்ட் 95 ருபீஸ் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எந்த ஒர்க்கும் இருக்காது. பார்த்தா உங்களுக்கு ஜீன்ஸ் மாதிரியே இருக்கும். ஃப்ரீ சைஸ் தான் வரும், ஒரே சைஸ் தான் வரும். பட் உங்களுக்கு ஸ்ட்ரெச்சபிளாக இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா 95 ரூபா மட்டும் தான். இந்த மாதிரி சிப்ரின் ஜெகின்ஸ் இருக்குங்க. இது கோல்டு கலர் அவைலபிளாக இருக்குது இப்போதைக்கு ஸ்டாக்கில். இதில் சில்வரும் வரும், இப்போ ஸ்டாக் இல்லை. உங்களுக்கு இது கோல்டு கலர் பார்த்தீங்கன்னா 143 ரூபா. இது சைஸ் பார்த்தீங்கன்னா XL XXL அவைலபிளுங்க. ஸோ இது உங்களுக்கு அந்த கோல்டன் பிரிண்ட் போட்ட மாதிரி டாப்புக்குலாம் போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெகின்ஸ் நிறைய ஐட்டம் டிசைன்ஸ் வந்துருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாப்பி டே பிரிண்ட்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஹாப்பி டேனே எழுதி வந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்ட்ரெச்சபிளுங்க. உங்களுக்கு சைஸ் எல்லாமே உங்களுக்கு ஜெகின்ஸில் ஃப்ரீ சைஸ் தான் வரும். ஸோ உங்களுக்கு நல்லாமே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெச்சபிள் ஆகும். நல்லா உங்களுக்கு எப்படி இழுத்தாலும் எதுவுமே ஆகாது. உங்களுக்கு சைஸ் நல்லா உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கும்.
இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 100 rupees மட்டும்தான். இதில் 4 கலர்ஸ் அவைலபிளுங்க. நீங்கள் செட்டாக தான் எடுக்கணும். ஸோ சிங்கிள் பீஸ் எடுக்காது. நீங்கள் ஒரு மாடல் உங்களுக்கு சூஸ் பண்ணிங்கன்னா இது 4 கலர்ஸ் கண்டிப்பாக இந்த ஹேபிடி டிசைன்ஸில் உங்களுக்கு ஹேபிடிங்கிற அந்த பிராண்டில் பார்த்தீங்க இது ஃபுல்லாக ஸ்டோன் மோத்தி ஒர்க் வச்சிருக்கு. உங்களுக்கு ஃபுல்லாக இது நல்லா உங்களுக்கு கேரண்டி உள்ள ரிவீட் அடிச்சிருப்பாங்க. உங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இருக்காது. இது போயிடும் அப்படின்னா இது ஃபுல்லாக ஸ்டட் ஒர்க் வச்சிருக்காங்க. நல்லா உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இது எக்ஸல் யூஸ் பண்ணலாமா டபுள் எக்ஸல் யூஸ் பண்ணலாமா நிறைய பேர் டவுட் கேட்பாங்க. இது வந்து ஃப்ரீ சைஸ் தாங்க. உங்களுக்கு ஜெகின்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃப்ரீயாக தான் வரும். ஸோ யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு 6 டிசைன் 8 டிசைன் அந்த மாதிரி வரும். ஸோ உங்களுக்கு 4 பேக்கெட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த சேம் கலர் காம்பினேஷன். பட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் மட்டும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலில் வர அந்த ஒர்க்கு மட்டும் மாறி மாறி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிகரெட் பேண்ட்டுங்க. இப்போது ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிற மாடல் இது சிகரெட் பேண்ட்டுங்கிறது. இது என்ன கிளாத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டனில் வரும். வித் பேக்கெட்ஸோட வரும். உங்களுக்கு 2 சைடும் பேக்கெட் வந்துடும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே பபிள்ஸ் வச்சுருப்பாங்க. அது போக உங்களுக்கு கட் ஒர்க் மாதிரி ஒன்று காலில் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வரும் நல்லா உங்களுக்கு. ஸோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் சைஸ் தான் வரும். இதில் எக்ஸ்ட்ரா கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளூ ஒன்று எக்ஸ்ட்ரா வருது. இது போக இந்த மாதிரி ப்ளூ ஒன்று எக்ஸ்ட்ரா வருது. அது போக ஒயிட் ஒன்று எக்ஸ்ட்ரா வருது. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 8 கலர் உங்களுக்கு வருது. ஸோ மினிமம் 4 கலர்ஸ் எடுக்கிற மாதிரி வரும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் சூஸ் பண்ணி 4 கலர்ஸ் மினிமம் எடுத்துக்கலாம்.